என் பேர் அசோக். எனக்கு வந்து 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து வீசிங் இருந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட 39 இயர்ஸாக இருக்குது. அது இங்கிலீஷ் மெடிசனில் வந்து ஒவ்வொரு முறை வீசிங் வரும்போது நெபுலைசர் எடுத்துக்குவேன், அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டுக்குவேன். ஒரு முறை இன்ஜெக்ஷன் போடும்போது 150 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த நெபுலைசர் வந்து 3 டைம்ஸ் எடுக்க சொல்லுவாங்க. 3 டைம்னால் ஒரு முறை ஒரு அந்த ட்ராப்ஸ் போடுறதுக்கு வந்து 120 ருபீஸ் ஆகும். ஸோ பெர் டே வந்து 360 ருபீஸ் ஆகும். சம்டைம்ஸ் வந்து 3 டேஸ் எடுக்க சொல்லுவாங்க. 3 டேஸ்னால் கிட்டத்தட்ட ஒரு 1000 to 1200 ருபீஸ் ஆகும். அந்த 3 டேஸ் எடுக்கிற மெடிசன் வந்து எத்தனை நாளைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. திருப்பும் வரலாம். திருப்பி வந்துச்சுன்னா திருப்பி நெபுலைசர் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அது சம்டைம்ஸ் வந்து 1 வீக் ஆகும், 10 டேஸ் ஆகும். ஸோ 10 டேஸ்னால் பெர் டே 300 ருபீஸ்னால் 10 டேஸ்க்கு எவ்வளோ ஆகும் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? ஆமாம், அது நிறைய செலவு பண்ணேன். நிறைய அப்ராக்சிமேட்டாக கணக்கு பண்ணால் மேபி லேக்ஸ் டுகெதர் பண்ணியிருப்பேன். 1 lakh மேலே இருந்துருக்கும். சரி, இப்போ அக்குபஞ்சரில் எப்படி இருக்குது? எவ்வளோ என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது? எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க? அக்குபஞ்சரில் வீசிங் எவ்வளோ நாள் ஆச்சு? அக்குபஞ்சர் வந்து ஃபஸ்ட்டு 3 months கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத மாதிரி இருந்தது. அப்புறம் 3 monthsக்கு அப்புறம் ரேப்பிட்டாக குறைய ஆரம்பிச்சது. 1 yearலேயே வந்து வீசிங்கே ஆல்மோஸ்ட் இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. எப்பயாவது ஒரு கிளைமேட் சேஞ்சு இல்லை ஏதாவது ஸ்வீட் கிவீட் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வருமே ஒழிய மற்றபடிக்கு வராது. எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க அக்குபஞ்சரில்? அக்குபஞ்சரில் பெர் சிட்டிங்கு 300 ருபீஸ் வாங்குவார். ஸோ வீக்லி ட்வைஸ் வருவேன் ஸ்டார்டிங்கில். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் வந்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ மந்த்லி வந்து 1000 ருபீஸ் அந்த மாதிரி. எவ்வளோ அமௌண்ட் மேக்ஸிமமில் உங்களுக்கு சரியாக இருக்கா இல்லையா? ஆல்மோஸ்ட் வீசிங் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு 90 to 95% எனக்கு வீசிங் குறைஞ்சிருக்கு. எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க அக்குபஞ்சரில்? அக்குபஞ்சரில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 to 12,000 பண்ணியிருக்கேன். இப்போ மருந்துலாம் எடுத்துகிட்டு இருக்கீங்களா? இல்லை, எந்த மருந்தும் எடுக்கிறதில்ல. சுத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டேன். அக்குபஞ்சர் வந்தப்போ வந்து ஒரு மெடிசன், ஒரு டேப்லெட் கூட எடுத்துக்கிறது இல்லை. ஈவன் ஹெட்டேக் வந்தால் கூட நான் எடுத்துக்கிறது இல்லை. இதில் சைடு எஃபெக்ட் ஏதாவது இருக்கா? இங்கிலீஷ் மெடிசனில் சைடு எஃபெக்ட் இருக்கா? இல்லை, இங்கிலீஷ் மெடிசனில் சைடு எஃபெக்ட். அக்குபஞ்சரில் ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது. அந்த பாயிண்ட்ஸில் நீடில் போடுவாங்க, உங்களுக்கு எனர்ஜைஸ் ஆகும், அவ்வளோதானே ஒழிய அதில் சைடு எஃபெக்ட்ன்ற பேச்சுக்கு இடமே இல்லை. வீசிங் வரும்போது இங்கிலீஷ் நெபுலைசர்லாம் வைக்கும்போது எப்படி இருக்கும்? நெபுலைசர் வச்சா ஒரு 15 minutesல உங்களுக்கு க்யூர் நல்லா தெரியும். இவர் பல்ஸ் டயக்னைஸ் பண்ணி நீடில் போட்ட அடுத்த ஒரு 10லேருந்து 20 செகண்டுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைச்சிடும். அந்த இங்கிலீஷ் மெடிசனில் இன்ஜெக்ஷன் போடுற வேல்யூ இதில் இருக்குது. தேங்க்யூ சார். வெல்கம். Good morning. This is Jaishankar. I am a patient of Dr. Mani, the acupuncture man. He has been treating me since October 2018. I am acute wheezing patient, and I have a constipated stomach which has been troubling me since my birth, I think. And he started treating me, and by joy, it was real surprise. My wheezing came very much under control, and my voice modulation also improved. Recently, on 16th January, I had a severe attack of wheezing, and literally I thought my end has come. As my doctor was not in station, my GP was not in station, I rang up Dr. Mani. He immediately heard my voice and said, "You sound very bad," and he rushed to my house immediately and gave 1.5 hours treatment, and really a miracle happened. So 70% of my breathing problems got solved. He asked me to continue it for the next 2 days. I was able to go to his clinic and got treated, and now I am nearly 95% cured of this problem. And my constipation problem, I told him, and unbelievable, since he treated for that, my motion has been very smooth as a butter moving out, and I am really relieved to see this, and really appreciate God to have given me the contact of Dr. Mani. And it was through my niece, who is also his patient for the last 1 year. She also had acute problem of walking and all with leg pain, but she is now very comfortable in her walk, etc. It's really God's grace. I got a ever smiling doctor, and God gave him the strength and ability to cure more people and do service to the mankind in Tamil Nadu. Thank you. God bless Dr. Mani. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். நான் நகனூரில் இருக்கேன். போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். எஸ்விஎஸ் மணி அக்குப்ரெஷர் டாக்டர்
அவர்கிட்ட நான் வந்து வீசிங்காக நான் வந்து போனேன் நான். லாஸ்ட் 2 இயர்ஸாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ கம்ப்ளீட்டாக க்யூர் ஆச்சு வீசிங். ரொம்ப இருந்து அவர் ஒரு செட்டிங்கில் உட்காந்து அப்புறம் நான் வீட்டுக்கு நடந்து கூட போயிருக்கேன். இம்மிடியட் க்யூர் எனக்கு கிடச்சிது. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா சாரோட ரெக்கார்ட் கீப்பிங். நான் எல்இகேலேருந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன், என்னென்ன இஷ்யூஸ் எனக்கு இருக்குது, அண்ட் தென் வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் எனக்கு சார் போட்டாங்க அப்படின்னு பக்கா ரெக்கார்ட் கீப்பிங் வந்து சார் கிட்ட இருக்குது. ஸோ அதை எப்போ எடுத்து பார்த்தாலும் என்னோட டோட்டல் ஹிஸ்ட்ரி வந்து அதில் இருக்கும். எனக்கு அது ரொம்ப ரொம்ப எனக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அது தேங்க்ஸ் டு டாக்டர் ஃபார் தட். அண்ட் நாடி பார்த்து வந்து நான் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க சார். நீங்கள் நேற்று ஸ்வீட் சாப்பிட்டீங்களா, நேற்று நைட்டில் ஓவர் நைட்டில் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி டயக்னோஸ் பண்ணுறாங்க. அண்ட் ரெக்கார்ட் கீப்பிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போ எடுத்து பார்த்தாலும் நான் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரெக்கார்ட் ட்ராக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது சார் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. தேங்க்ஸ் டு டாக்டர்.